I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn ain't that great. I don't wanna go to work, cause my boss is Hi guys, welcome back to the Car Dude channel. This is Anif Kapoor and Pratap. So இன்னைக்கு நம்ம என்ன கார் பார்க்க போறோம்னா ஒரு EV கார் பார்க்க போறோம். Actually EV கார் தான் வந்து ஃபியூச்சர் the கார் வந்து எல்லார்ட்டையுமே இருக்கக்கூடிய கார் EV கார் தான் இருக்கு, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் தான் இருக்க போகுது. ஸோ நம்மகிட்ட இன்னைக்கு இருக்கிற கார் வந்து Chevrolet Menlo. ஸோ இந்த காரில் பார்த்தீங்கன்னா முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னா இது வந்து ஒரு ஃபுல் எலக்ட்ரிக் கார். இந்த ஃபுல் எலக்ட்ரிக் கார் எவ்வளோ கிலோவாட்னா 53 கிலோவாட் ஹவர். ஸோ இந்த 53 கிலோவாட் வந்துட்டு நம்ம டெஸ்லா கம்பேர் பண்ணிங்கன்னா ஒரு ஹாஃப் ஆஃப் த கெப்பாசிட்டி தான். ஆனால் வந்துட்டு இந்த ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போது டெஸ்லாவோட 35% ப்ரைஸ் தான் வந்துட்டு. ஸோ டெஸ்லாவோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் வேரியன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ 350 கிலோமீட்டர் டு 650 கிலோமீட்டர் சம்திங் வந்து இருக்கு. பட் ஆனால் இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 510 கிலோமீட்டர்ஸ் போகும் ஒரு ஃபுல் சார்ஜில். ஸோ இந்த சார்ஜ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சார்ஜர் இருக்கு, ஏசி சார்ஜர், டிசி சார்ஜர். ஸோ ஏசி சார்ஜர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட் சார்ஜிங்காக இருக்கும். ஸோ ஏசி சார்ஜர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வீட்டில் போடுற சார்ஜர் தான். ஸோ இந்த சார்ஜ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சார்ஜர் இருக்கு, டைப் 1, டைப் 2. டைப் 1 பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு 4 கிலோமீட்டர் சார்ஜ் ஆகும். இது வந்து ரொம்ப ஸ்லோ சார்ஜிங். இது வந்து ஒரு ஓல்ட் டெக்னாலஜி. பட் ஆனால் பீப்புள் வந்து நிறைய பேர் இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. டைப் 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 to 60 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு சார்ஜ் ஆகும். ஸோ வந்துட்டு 510 கிலோமீட்டர்ஸ்னால் ஒரு 9 hours to 10 hours பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஆகிடும். நைட்டு நீங்கள் தூங்கும் போது நீங்கள் போட்டிங்கன்னா காலங்கத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஃபுல் சார்ஜ் ஆகிடும். இது வந்து ஒரு ருட்டீனாக நீங்கள் பண்ண தேவையில்ல, வீக்லி ஒன்ஸ் பண்ணாலே போதும். ஏன்னா 500 கிலோமீட்டர்ஸ் வந்து ஒரு வீக் நீங்கள் ட்ரைவ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஒரு லாங்கான ரேஞ்சு தான். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு 2 சார்ஜிங் ஸ்பாட் வச்சுருக்காங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சார்ஜர் ஒயரோடு வச்சுருப்பாங்க, சில இடத்துல சார்ஜிங் ஒயர் வச்சுருக்க மாட்டாங்க. நம்ம தான் வந்து சார்ஜிங் ஒயர் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அந்த மாதிரி சார்ஜிங் ஒயர் போடும்போது என்ன ஆகும்னா நம்ம காரில் கனெக்ட் பண்ணிட்டு அப்புறம் அந்த வந்துட்டு சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணும்போது 2 இடத்துலேயே லாக் ஆகிடும். நீங்கள் காரை வந்து அன்லாக் பண்ணாமல் அந்த சார்ஜிங் ஒயரை வந்து எடுக்க முடியாது. நம்ம யோசிப்போம், நம்ம வந்து சார்ஜ் போட்டு எவனோ ஒயர் வந்து தூக்கிட்டு போய்ட்டு என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் ஆகாது. ஏன்னா காரில் வந்து அவங்க இன்பில்ட் மெக்கானிசம் வச்சுருக்காங்க. நம்ம அந்த கார் கீழே அன்லாக் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு அது வந்து வெளில வரும். ஸோ இந்த டேஷ்போர்டு வந்துட்டு ஏன் சைனீஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு கொஸ்டின் இருக்கும். ஸோ இந்த கார் வந்துட்டு ஒரு சைனீஸ் வெர்ஷன் கார். ஸோ இதே கார் நம்ம வந்து யுஏஇ வெர்ஷன் வாங்கினோம்னா ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு இம்போர்ட்டட் கார் சைனாவில். ஸோ நான் இப்போ வந்து இந்த காரை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ஏன்னா ஈவி காரை உள்ள நீங்கள் இது வரைக்கும் டிரைவ் பண்ணலன்னா உள்ளே வந்து உட்காந்து அந்த ஸ்டார்ட் பண்ணணும் ஒரு ஃபீல் டிஃப்ரென்ஸ் தெரியும் நார்மல் காருக்கும் ஈவி காருக்கும். ஸோ நான் இப்போ எதுவும் பேசலை, இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன சேஞ்ச் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சுவிட்ச் ஸ்டார்ட் தான். கார் ஸ்டார்ட் ஆச்சு. ஆக்சுவலி ஸ்டார்ட் ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு நாய்ஸ் இருக்காது, எந்த ஒரு இந்த ஆர்பிஎம் ரைஸ் நாய்ஸ் இருக்காது, அந்த இன்ஜினோட த்ரோட்டல் நம்ம காரில் எப்போவுமே இருக்கட்டும் அந்த சவுண்ட்ஸ் எதுவுமே இருக்காது. இதில் டிஸ்பிளேயோட டேஷ்போர்டில் பார்த்தா உங்களுக்கு வந்து அந்த 0 கிலோமீட்டர்னு ஒரு வரும். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா நீங்கள் வந்து வண்டி ஆன் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரே சிம்பிள். 0 கிலோமீட்டர், அப்புறம் உள்ள பேசஞ்சர் சீட் பெல்ட், அப்புறம் டிரைவர் சீட் பெல்ட் போடுறதுக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வருது. அப்புறம் வந்து எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வந்து இன்னும் போகும்னு இருக்குது. நாங்கள் சார்ஜிங் மோடில் இருக்கிறதெல்லாம் சார்ஜிங் காமிச்சிருக்குது. ஸோ இது வந்து இந்த சார்ஜிங் பண்ணி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இது வந்து ஓவரால் கிலோமீட்டர். இந்த வண்டி வந்து ரொம்ப கம்மியான நியூ கார் தான், புது கார் கிலோமீட்டர். ஸ்டீரிங் கண்ட்ரோலில் வால்யூம் அப், வால்யூம் டவுன், அப்புறம் வந்து சாங் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து ஃபோன் கண்ட்ரோல், டெலிஃபோன் காலை அட்டன் பண்ணுறதுக்கு, காலை கட் பண்ணுறதுக்கு, அப்புறம் மியூட்டில் போடுறதுக்கு. ஸோ இதில் உள்ள டிஸ்பிளேஸில் என்னென்னா இது வந்து இங்கே இருக்க டிஸ்பிளே கண்ட்ரோல். இந்த டிஸ்பிளே வந்து ஆண்ட்ராய்டு அண்ட் ஆப்பிள் சப்போர்ட். இந்த டிஸ்பிளேல உள்ள ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணுறதுக்கு, அப் அண்ட் டவுன் ஸ்க்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் ஃபுல்லாமே வந்து ஸ்டீரிங் கண்ட்ரோலில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த காரில் வந்து இந்த கீழே கியருக்கு சைடில் வந்து இது நார்மலான கியர் மோட், யூஸ்வலாக எல்லா கார்லையும் இருக்க மாதிரி தான். பார்க்கிங், ரிவர்ஸ் அண்ட் நியூட்ரல் அண்ட் டிரைவ் மோட். இதில் கீழே கொடுத்துருக்க ஆப்ஷன் இதுவும் வந்து நமக்கு வந்து வண்டியோட மோடு கூட கண்ட்ரோல் கூடியது. இது வந்து பார்க்கிங் as usual எல்லாருக்குமே தெரியும். நார்மலாக இப்போ நிறையா காரில் பார்க்கிங் இங்கே தான் வருது, இங்கே வருது, கீழே வருது. ஸோ இதில் கொடுத்துருக்க மோடு வந்து இங்கே மோடு ப்ரெஸ் பண்ணும்போது டிரைவ் மோடு வந்து சேஞ்ச் ஆகும். நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ இருக்கிற மோடு வந்து ஸ்போர்ட் மோட். அப்புறம் இந்த மோடு வந்து பெடல் மோடு. நான் இதோட பெடல் மோடு என்னெல்லாம் சொல்கிறேன், நான் மோடு சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். இப்போ இது வந்து பெடல் இல்லாத நார்மல் மோட். அகைன் வந்து ஸ்போர்ட் மோட். ஸோ இந்த காரோட எக்ஸ்டீரியர் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பெரிய டிஃப்ரென்ஸே தெரியாது, நார்மலான ஒரு கார் மாதிரி தான் இருக்கும். இது வந்து செவர்லேயோட மேனலோ அந்த காரோட மாடல்.
ஸோ நீங்கள் பார்க்கும்போது ஒரு நார்மலாக ஒரு ஹேட்ச் டைப், நம்ம சைடில் இருக்கிற ஹேட்ச் பேக்கிட்ட ஒரு சின்ன ஒரு கிராஷ் ஓவர் டைப், அந்த டைப்பில் உள்ள கார் தான் இது. அதை ஒரு லுக் வைஸ்லையும் சரி, அப்புறம் வந்து இந்த லைட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்க வயசுலையுமே எல்லாமே வந்து நார்மலான ஒரு பேசிக் கார் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதான் செவர்லே சிம்பிள். யூஸ்வலாக சில கார்ஸில் வந்து ஈவி காருக்கு செப்பரேட் சிம்பிள் போடுறாங்க, பட் செவர்லே வந்து ஸோ அதே யூஸ்வலாக எப்போவுமே வந்து ஒரு கன்வென்ஷனாக இருக்கக்கூடிய அதே செவர்லே சிம்பிள் தான், ஈவிக்குன்னு தனியாலாம் கொடுக்கல. அதுமாதிரி எல்இடி லைட்ஸ், லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஏசி சார்ஜில் அடாப்டரோட சார்ஜ் பண்ணி போட்டுட்ருக்கோம். இப்போ டெஸ்லாவோட சார்ஜர்னால டெஸ்லாவில் உள்ள சார்ஜருக்கு நம்ம சார்ஜருக்கு அடாப்டர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து டிசி சார்ஜஸ் இருக்குது. டிசி சார்ஜரோட இன்னொரு பிளக் என்னென்னா, இந்த காரோட டிசைன் எம்பளம்லேயே கொடுத்துருக்கேன். அது சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு புஷ் பட்டன் மாதிரி கொடுத்தா அந்த டோர் பாப்பப் ஆனோடனே அதுக்குள்ளே இருக்கிற இதை நம்ம எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கு ஈக்குவலான சார்ஜ் போர்டு வந்து இந்த 3 பின் மாதிரி இருக்கும். இதில் வந்து சார்ஜ் பண்ண போது டிசி சார்ஜஸ். பட் நீங்கள் யூனிவர்சலாக போகும்போது வந்து ஏசி சார்ஜ் போட்டு இப்படி தான் இருக்கும். நீங்கள் எங்கே இருக்குமோ அங்கங்கே வச்சுக்கலாம். இப்போ இந்த சார்ஜ் ஸ்டேஷனில் வந்து கேபிள் வந்து அவங்க ஸ்டேஷன்லேயே இருந்தது, கேபிள் எடுத்து நம்ம சார்ஜ் பண்ணோம். சில ஸ்டேஷனில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அங்கே வந்து ஹோல் கொடுத்துருப்பாங்க, நம்மளோட கேபிளை எடுத்துகிட்டு கொண்டு போய் அங்கே கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ எப்போவுமே கேபிளை கார்லேயே வச்சுக்கிறதுனால நம்ம எங்கேயாச்சும் ஸ்டேஷன் கிடைக்கும்போது கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட பேக் ட்ரங்க்கு வந்து ஒரு சின்ன ஸ்பேசியஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து இது ஒரு 5 சீட்டர்ஸ் கார். இதில் வந்து இவ்வளோ ஸ்டோரேஜ் பிளேஸ் இருக்குது. அப்புறம் பின்னால் ஓப்பன் பண்ணாலும் இதுக்குள்ள ஃபுல் எம்டி தான். ஸோ இப்போ நான் ட்ரங்க் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ட்ரங்க் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நார்மல் இன்ஜின் கார்ஸோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நான் ஓப்பன் பண்ணணும், நானும் ஷாக் ஆகிட்டேன். ஸோ இங்கே ரைட்டில் ஒரு நாபம் இருக்குது, தூக்குனா ஓப்பன் ஆகிடும். என்னடா ஒயராக மாட்டுதுன்னு பார்ப்பீங்க. ஸோ இதில் வந்துட்டு நம்ம இன்ஜினில் கம்பேர் பண்ணுவோம், இந்த ஃபேனு அப்புறம் இந்த அந்த இன்ஜின் ரிலேட்டடான வந்து எதுவுமே இருக்காது. ஃபுல்லாகவே எலக்ட்ரானிக்ஸ் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எலக்ட்ரானிக்ஸ் தான். இது எல்லாமே வந்து எப்படிங்க இருக்கும். ஆக்சுவலி இது எப்படி ஓப்பன் பண்ணால், இப்போ ஒரு கம்ப்யூட்டரோட ஐசி போர்டை ஓப்பன் பண்ணால் எந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் இங்கேருந்து ஒரு கனெக்ஷன் போகும், அங்கேருந்து ஒரு கனெக்ஷன் போகும். அப்புறம் இது எல்லாமே வந்து அதோட பேட்டரிஸ் கனெக்ஷன் இருக்கும், அதுக்குள்ளே ஃபுல்லாக வந்து சென்சார் கனெக்ட் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ டெஸ்லா மாதிரி காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் மோட்டார்லாம் இருக்கும். இந்த அன்றைக்கில் டியூவல் மோட்டார் பக்கத்தில். ஆமாம், அது வரைக்கும் பாருங்கள் டெஸ்லா. இதில் பார்த்தீங்கன்னா டியூவல் மோட்டார் இருக்கும்போது ஒரு சிங்கிள் மோட்டரில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்பீடு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆக்சிலேட்டர் மாரிக்கும்போது டார்க் வந்து ஃபீல் பண்ண மாட்டீங்க, இன்னும் ஸ்லோவாக போகும், அந்த மாதிரி இருக்கும். டெஸ்லா என்ன பண்ணியிருக்காங்க, 2 மோட்டர் வச்சுருக்காங்க. ப்ளஸ் பண்ணும்போது 2 மோட்டரும் நல்லா ஃபாஸ்ட்டாக டார்க் கொடுக்குறதுனால உங்களுக்கு இன்ஜின் காரோட வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக போகும். ஸோ வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது, சவுண்டும் கேட்காது, இதுவும் கேட்காது. ஆனால் இதில் அப்படி கிடையாது. ஏன்னா இது வந்து ஃபுல்லாக எக்கனாமிக்கல் கார்னால ஒரே ஒரு இன்ஜினு, அது கிலோவாட் ஹவர் பார்த்தா ரொம்ப கம்மி தான் வந்துட்டு கிலோவாட்டும். இது வந்துட்டு ஒரு பேஸ் லெவலான கார் தான். இது வந்துட்டு ஹை லெவல் கார் கிடையாது. ஸோ இங்கே பாருங்கன்னா சார்ஜிங் காட்டுது பாருங்கள், எவ்வளோ கிலோவாட் ஹவரில் சார்ஜ் ஆகும். 2.1 கிலோவாட் ஹவர். அந்த ஆம்ஸ் காட்டு 15.6 ஆம்ஸு. ஸோ இதை வந்து அன்பிளக் பண்ணிட்டோன்னா இது ஆம்ஸ் வந்து 0 ஆகிடும். நான் அன்பிளக் பண்ணுறேன் பாருங்கள். எஸ், சிபிஎல்ஸ் ஃபால்ட் சாக்கெட் அவைலபிள் இருக்குது. ஸோ என்னென்னா நம்ம வந்து இந்த சார்ஜ் சாக்கெட் வந்து வெளில எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு காட்டுது. இது யாராவது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இருக்கு பாருங்கள், கீழே விடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹோல்டர் வச்சுருப்பாங்க. ஹோல்டரில் போட்டிங்கன்னா அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து அடாப்டர். ஸோ இது என்ன அடாப்டர்னா GBT to Type 2. நம்ம கார் சைனீஸ் கார்னால இந்த பின்னு பார்த்தீங்கன்னா இங்கே யூஏயில் அவைலபிள் கிடையாது. ஸோ இந்த பின்னுக்கு வந்து நம்ம ஒரு கன்வெர்ட்டர் வாங்கணும். அந்த கன்வெர்ட்டர் தான் இந்த கன்வெர்ட்டர். ஸோ GBT to Type 2. ஸோ இந்த Type 2 வந்து நம்ம டேரெக்டாக கனெக்ட் பண்ணோம்னா அதை 2 மேல் போட்டனால பண்ண முடியாது. இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்லாக்கு பண்ணலாம். ஏன்னு கேட்டால் டெஸ்லா வந்துட்டு இது GCC ஸ்பெக்னால அவங்க கொடுக்கும்போதே அந்த போட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த ஸ்டேரிங்கோட ஃபீல் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஸ்மூத் ஸ்டேரிங்கு. சில காரில் மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்டேரிங் வரும், அதுவும் அட்ஜஸ்டபிள் ஸ்டேரிங் தான். நம்ம எலக்ட்ரிக் கார்னால வந்துட்டு இப்போது நார்மல் மோடு தான் வச்சுருக்கோம். இந்த மோடில் என்னென்னா நம்ம வந்துட்டு இந்த ரெஜன் வந்துட்டு கொஞ்சம் இருக்கிறதுலே லோவில் வச்சுருக்கோம். இந்த லோவில் வச்சுருக்கதான் என்ன ஆகும்னா, நம்ம கால் எடுத்தால் எவ்வளோ ஸ்பீடில் போகணும்னு சொல்லிட்டு வர இண்டிகேஷன் தான் அது. ஃபுல்லாக வச்சோன்னா நம்ம கால் எடுத்தோன்னா ரொம்ப ஸ்பீடாக போகும். ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றியாக இருக்கிறோன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும் இப்போ ஏறி இறங்கிறதுக்கு. இதே நம்ம வந்து ஹையில் வச்சுருந்தோன்னா ஈஸியாக ஏறி ஈஸியாக இறங்கிடும். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்போர்ட் மோடு. ஸோ இந்த ஸ்போர்ட் மோடில் வந்துட்டு ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம இன்ஜின் காரில் ஓட்டினா மாதிரியே வந்துட்டு அவ்வளோ பவர் கிடைக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு பெரிய ட்ராபேக் இருக்குது. நம்ம எவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுறோமோ அவ்வளோ ஸ்பீடாக வந்து சார்ஜ் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிடும். இதில் என்ன ஒரு டவுன் சைட் ஆஃப் த எலக்ட்ரிக் கார்னால், நம்ம வந்துட்டு அந்த ரிமைனிங் கிலோமீட்டர் பார்க்கும்போது நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். சில டைம் ஒதுக்கா நின்றுமோ.
எங்கேயாச்சும் வந்துட்டு நம்ம சார்ஜ் போட முடியாமல் போயிடுமோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணால் நீங்கள் நார்மல் மோடே வச்சு ஓட்டலாம். இன்னொன்று இந்த பெடல் மோடு இருக்குது. இந்த பெடல் மோடு வந்துட்டு ரொம்ப எக்கனாமிக்கல் பவர் சேவிங் மோடு. இந்த மோடில் நீங்கள் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த 510 கிலோமீட்டருன்றது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 450 கிலோமீட்டர்ஸ் தான் நீங்கள் கவர் பண்ணலாம். ஏன்னா வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணால் 510 கிலோமீட்டர் ஓடும். அப்படி தான் காட்டும். நீங்கள் ஏசி போடுறது, மற்ற எலக்ட்ரானிக்ஸ் யூஸ் பண்ணுறது, இல்லை ஆண்ட்ராய்டு ஆட்டோவோ, யூடியூப் பார்க்கறதோ, அப்புறம் மற்ற எல்லாம் எவ்வளோ எலக்ட்ரானிக்ஸ் கன்சியூம் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான். இது வந்து ஒரு ஃபோன் சார்ஜர் மாதிரி தான். நம்ம எவ்வளோ கன்சியூம் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பேட்டரி வந்து லோ ஆகும். ஸோ பிரேக்ஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருக்குது. புது கார்னால ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இந்த பிரேக்ஸ் வந்துட்டு நார்மல் நம்மளுக்கு வந்துட்டு அட்வான்ஸான பேட்ச் வேணும்னா நம்ம அட்வான்ஸான பேட்ச் போட்டுக்கலாம். இது வந்து மற்ற செவர்லெட் காரில் இருக்க வந்து பேட்ச் எல்லாமே ஃபிட் ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு எஸ்யூவி டைப்னால அதேமாரி இந்த வீல் சைஸு இந்த சைஸ்லாம் நார்மல் எஸ்யூவியில் இருக்க சேம் சைஸ் தான். மற்ற மெக்கானிக்கல் பார்ட்ஸ்லாம் நீங்கள் அதில் இருக்கிறதே யூஸ் பண்ணிக்கலாம். ஹெட்லாம்ப்ஸ் இந்த அதர் ஆக்சரிஸ் எல்லாம். ஸோ இந்த வண்டியில் வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது. எல்லாம் கேட்பீங்க வந்துட்டு எதுக்கு ஒரு எலக்ட்ரிக் காரில் வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல்ன்ட்டு. ஸோ நம்ம வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்து ஒரு சின்ன ஃபீச்சராக தான் பார்ப்போம். பட் ஆனால் நம்ம ஸ்டாண்டில் போகும்போதோ இல்லை ஒரு ரெயினில் போகும்போதோ வந்துட்டு ஒரு அந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்து ஒரு நல்ல ஃபீச்சர். ஸோ இது வந்து ஒரு சைனீஸ் வெர்ஷனால சில ரீஜனில் வந்துட்டு நல்ல ஸ்னோஃபால் இருக்கும், சில ரீஜனில் வந்து ரெயின் இருக்கும். ஸோ அது ரெண்டுத்துக்குமே வந்துட்டு இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் நல்லா ஹெல்ப் ஆகும். ஸோ இங்கே எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா மோஸ்ட்லி இந்த மண்ணில் போகிற டைமில் மட்டும் தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதே காட்டும். அது நீங்கள் வேணால் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதேமாதிரி பார்க்கிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் பார்க்கிங் தான். ஸோ ஒரு பட்டன் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பார்க் ஆகிடும். அந்த பட்டன் திருப்பி அன்கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பார்க்கிங் வந்துட்டு ரிலீஸ் ஆகிடும். இதே மாடலில் டாப் எண்ட் இருக்குது. டாப் எண்டில் வந்து உங்களுக்கு ஸோ இது மாதிரி தான் வந்து சைனீஸில் பேசுவேன். ஏன்னா சைனீஸ் வெர்ஷனால இதே நீங்கள் வந்து யூஏ வெர்ஷன் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இங்கிலீஷ்லேயோ இல்லை அரபிக்லேயோ பேசுவோம். ஸோ இந்த வண்டி டாப் எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் இருக்கும், அப்புறம் எலக்ட்ரானிக் சீட்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் இந்த எலக்ட்ரானிக்ஸ் சீட்ஸ் கூட கிடையாது. ஏன்னு கேட்டால் அதுலேயும் வந்து அவங்க பவர் சேவ் பண்ணுறாங்க. ஸோ எதெல்லாம் சேவ் பண்ண முடியுமோ எல்லாத்துலேயும் சேவ் பண்ணுறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அலா வீல்ஸ் வந்துட்டு கொஞ்சம் லைட் வெயிட் அலா வீல்ஸ் தான். ஆனால் சேஃபான அலா வீல்ஸ் தான், லைட் வெயிட் அலா வீல்ஸு. அதேமாதிரி காரோட ஷேப் பார்த்து ஏரோடைனமிக்ஸில் வந்து நல்லா பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு காரோட சார்ஜ் கன்சப்ஷனை வந்து கம்மி பண்ணுறதுனால தான். ஏன்னா காரோட வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு மைலேஜும் அதிகமாக தரும், அதே மாதிரி சார்ஜும் அதிகமாக பிடிக்காது. ஸோ அதெல்லாம் வந்து பேஸ் பண்ணி தான் அந்த காரை பில்ட் பண்ணியிருக்காங்க. காரை வந்து நீங்கள் திருப்பும் போது உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கும். ஒரு ஹை எண்ட் காரில் வந்துட்டு உங்களுக்கு அந்த க்ரிப்பு நல்லா இருக்கும் பாருங்கள். அந்த க்ரிப்பு வந்து நல்லா ஃபீல் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு திக்கான வீல் பேஸ் தான் வச்சுருக்காங்க இந்த காருக்கு. அதேமாதிரி சீட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியமான லெதர் சீட்ஸ் தான். உங்களுக்கு அந்த உட்காரும் போது அந்த ஃபீல் வரும். ஸோ இதான் கைஸ் இந்த வீடியோட ஃபுல் இந்த காரை பற்றி. ஒரு ஈவி கார் எப்படி இருக்கும், அதோட எக்ஸ்டீரியர் என்ன, அதோட சார்ஜ் போர்ட்டு என்ன, அப்புறம் வந்து அதை எப்படி யூஸ் பண்ணலாம், உள்ள ஃபீச்சர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத காமிச்சோம். ஆக்சுவலி இது வந்து எல்லா ஈவி காருக்கும் சில காருக்கு சின்ன சேஞ்சஸ் இருந்தாலும் ஆல்மோஸ்ட் த கான்செப்ட் சேம் அப்படி தான். இப்போ இந்த டெஸ்ட்ல அந்த மாதிரி ஒரு ஹை எண்ட் கார்ஸில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் ஜாஸ்தி வச்சுருக்காங்க. ஸோ பேஸ் ஆன் த மணி நம்ம எவ்வளோ பே பண்ணுறோமோ அதை பொறுத்து நம்மளுக்கு அதுக்கு தகுந்த ஃபீச்சர்ஸ் இருக்குது. பெட்ரோல் கார்லேயும் சேம் அப்படி தான். ஒரு நார்மலான பேசிக் காரில் இருக்கும், அப்புறம் வந்து ஹை அண்ட் வேல்யூவில் உள்ள கார்ஸில் இருக்குல்ல டிஃப்ரென்ஸ் எப்படியோ அதே மாதிரி தான் ஈவி கார்ஸ்லையும் கூட. ஸோ நம்ம எவ்வளோ பே பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இன் கம்மிங் டேஸ் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வரும். டெஸ்லா கார்ஸ்க்கும் வந்து ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கிறோம். டெஸ்லா கார் ரிவ்யூ பண்ணுறோம். அப்புறம் நிறைய கார்ஸ் வந்து ஐடியா இருக்குது ஸ்போர்ட்ஸ் கார் எல்லாம் பண்ணுறதுக்கு. ஸோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். த கார்ஸ் டியூட்ஸ். திஸ் இஸ் அனிஃப் கஃபூர். This is Pratap. See you in another video with another car.